குயிக் மண்டே மார்னிங் கிளாஸ் இருக்கா சார்? ஆமா பசங்களா, மண்டே காலையில 5:30 மணி. ஐ ஹோப் யூ ஆர் அவேர். அடுத்த மேத்ஸ் கிளாஸ், அடுத்த சேலஞ்ச் 100 கிராஷ் கோர்ஸ் கிளாஸ் என்னோடது வந்து மண்டே மார்னிங் 5:30. எல்லாரும் மறக்காம வந்துருங்கடா. மண்டே மார்னிங் ப்ளீஸ் ரிமெம்பர். நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்புறேன் சண்டே ஈவினிங், so that நீங்களாம் மறக்காம காலையில எந்திரிச்சு வரணும். ஓகே, மண்டே மட்டும் விடிய காலையில கிளாஸ், மண்டே மட்டும் விடிய காலையில கிளாஸ் மிஸ் பண்ணிடாதீங்க.